ஹாய். எப்படி குழந்தைங்க அழுதாலே அந்த காலத்தில் வந்து உட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர் கொடுப்போம். அதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் தூக்கத்தில் பசங்க பல்லு கடிச்சாலே அவங்களுக்கு வந்து வயிற்றுல ஏதோ பூச்சி இருக்குது, புழு இருக்குது அப்படின்னு சொல்லி டிவார்மிங் பண்ணுறோம். அது அறவே தப்பான விஷயங்க. குழந்தைங்க தூக்கத்தில் பல்லு கடிக்கிறதுக்கு முக்கியமான 3 காரணம். 1 மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். இன்னொன்று கவலை, ஏதோ விஷயமா கவலைப்படும் போது. இல்லை அவங்களுக்கு இருக்கிற டிஸார்டர்ஸ். என்ன டிஸார்டர்ஸ்? ஸ்லீப்பிங் டிஸார்டர்ஸ் ஆர் ADHDங்கிறது அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டர் இருக்கிற குழந்தைங்க தூக்கத்தில் பல்லு கடிக்கிறதுக்கான காரணங்கள் நிறையவே இருக்கு. இந்த மாதிரி தூக்கத்தில் பல்லு கடிக்கும் போது அவங்களோட பல்லு சிப்பாகும், தேயும், சம்டைம்ஸ் உதடையோ கன்னத்தையோ கடிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்கள் குழந்தைங்க இருக்கு அப்படின்னா நீங்கள் அணுக வேண்டியது டென்டிஸ்ட். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்கள நாங்கள் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து அவங்க பேரண்ட்ஸையும் குழந்தைங்களும் சேர்த்து வச்சு கவுன்சிலிங் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ண செய்வோம்.